பிக் ஃபார்ம் வந்து நம்ம 2 வகையா பிரிக்கலாங்க. ஒண்ணு வந்து ஃபேட்னிங் ஃபார்ம், இன்னொன்னு வந்து ப்ரீடிங் ஃபார்ம். பொதுவா வந்து ஃபேட்னிங் ஃபார்ம்ங்கிறது ரொம்ப ரிஸ்க் இல்லாத தொழிலு, ஈஸியான தொழிலு, ப்ராஃபிட்டான தொழிலு. அதனால நான் ஃபஸ்ட்டு ஃபேட்னிங் ஃபார்ம் எப்படி அமைக்கிறேங்கிறத பார்த்துட்டு, அதுக்கப்புறம் ப்ரீடிங் ஃபார்ம் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவில் எவ்வளோ சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் பண்ணுறேங்க. உங்களுக்கு மேலும் டவுட் இருந்தால் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற பண்ணையாளர்கிட்ட போய் டவுட்டு கேட்டுக்குங்க. அவரோட மைனஸ் என்னங்கிறத கேட்டு தெரிஞ்சிட்டிங்கன்னா தான் நாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை தெளிவாக பண்ணை அமைக்க முடியும். அதனால் பக்கத்து பண்ணையாளர்கிட்ட கண்டிப்பாக டவுட் கேட்டுக்குங்க. ஃபேட்னிங் ஃபார்ம் பொறுத்தளவுக்கு நம்ம ஆரம்பிக்க முன்னாடி நோட் பண்ண வேண்டியது மெயினாக 3 விஷயங்க. ஒன்று ஃபார்ம் டைப்பு. ஃபார்ம் டைப்புங்கிறது வந்து ப்ரீடிங் ஃபார்முக்கு தனி டைப்புங்க. அதே மாதிரி ஃபேட்னிங் ஃபார்ம் வந்து தனி டைப்புங்க. ஃபேட்னிங் ஃபார்மில் ப்ரீடிங் பண்ண முடியாது, ப்ரீடிங் ஃபார்மில் ஃபேட்னிங் பண்ண முடியாது. ரெண்டாவது வந்து பிக்லெட் செலெக்ஷன். மூணாவது வந்து ஃபீடு ஆர் ஃபுட்டு, அதாவது நம்ம குட்டிக்கு தீவனம் கொடுக்குறோமா அல்லது ஃபுட் வேஸ்ட் கொடுக்குறோமாங்கிறது. ஃபேட்னிங் ஃபார்ம் ஆரம்பிக்கிறப்ப இந்த 5 காரணிங்களை மெயினாக கடைபிடிக்கணுங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து லேண்டு செலெக்ஷன், ரெண்டாவது வந்து ஃப்ளோர், நம்ம எந்த முறை போடுறோம், காங்கிரீட் போடுறோமா இல்லை டைல்ஸ் ஒட்டுறோமா இல்லை வந்து பிளாக் ஸ்டோன் போடுறோமா அப்படிங்கிறது. மூணாவது வந்து ஃபார்ம் டாப்பு, அதாவது தென்னோலை போட்டு மேயிறோமா இல்லை வந்து ரூஃபிங் ஷீட்டில் போட்டுக்கிறோமா அப்படிங்கிறது. நாலாவது வந்து ரூம் சைஸு, நம்ம என்ன சைஸ் கட்டுறோம் அப்படிங்கிறதுங்க. அஞ்சாவது வந்து வால் ஹைட்டு, அதாவது சைடு செவுரு வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணுறோமா, ஃபார்ம் ஃபுல்லாக செவுரு வந்து க்ளோஸ் பண்ணி கட்டுறோமா இல்லை வந்து ஆஃபாக கட்டுறோமா இல்லை வந்து வென்டிலேஷனுக்காக ஓப்பன் விடுறோமா அப்படிங்கிறது. நாம் இதை பற்றி விரிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக 1 பை 1 பார்க்கலாங்க. இதில் லேண்டு செலெக்ஷன் எடுத்துட்டிங்கன்னா பிக் ஃபார்ம் பொறுத்தளவுக்கு வந்து நல்லா காற்றோன வசதி இருக்கிற ஏரியாவை பார்த்துக்கணும். அப்புறம் வருஷம் முழுவதும் தண்ணி வசதி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. ஃபேட்னிங் ஃபார்ம் பொறுத்தளவுக்கு டெம்பரேச்சர் வந்து மினிமம் 26 டிகிரி செல்சியஸ்லேருந்து மேக்ஸிமம் 33 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாதுங்க. இதுக்கு மேலே டெம்பரேச்சர் ஜாஸ்தி ஆச்சுன்னா நீங்கள் எதோ ஃபாக்கிங் சிஸ்டம் இல்லைன்னா வந்து ஸ்ப்ரிங்க்லர் ஏதோ மாட்டிக்கணும். ரெண்டாவது வந்து லேண்டோட ஹைட்டு வந்து பண்ணையை சுற்றி இருக்கிற லேண்டு ஹைட்டை விட நம்மளோட பண்ணை அமைக்கிற லேண்டு வந்து கொஞ்சம் ஹைட்டில் இருக்கணுங்க. ரெண்டாவது தண்ணி வந்து ட்ரை ஆகிற மாதிரி களிமண் பூமி இல்லாமல் மற்ற தண்ணி ட்ரை ஆகிற பூமியாக இருக்கணுங்க. மேலும் ஃபுட் அவைலபிலிட்டி, மார்க்கெட்டிங், அப்புறம் டிரான்ஸ்போர்ட்டுக்கு பக்கமாக இல்லை ஈஸியாக இருக்கிற லேண்டாக பார்த்துருக்கணுங்க. ரெண்டாவது வந்து ஃபார்மோட ஃப்ளோருங்க. நம்ம ஃப்ளோர் வந்து ஃபார்ம் லேண்டு ஹைட்டை விட ஒரு 3 அடி இல்லை 4 அடி ஹைட் பண்ணி அதுக்கப்புறம் ஃபார்ம் ஃப்ளோர் போடுறது நல்லதுங்க. ஏன்னா குட்டி இல்லை ஃபீடு இதெல்லாம் வந்து ஹேண்ட்லிங் பண்ணுறதுக்கு அந்த வண்டியிலேருந்து இறக்கி ஏற்றுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஈஸியாக இருக்குங்க. ரெண்டாவது வந்து தண்ணி ஃபார்ம் சுற்றி நின்னாலும் ஃபார்முக்கு வந்து அந்த ஈரப்பதம் ஏறாது, ஃப்ளோர் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். பொதுவாக ஃபேட்னிங் ஃபார்ம் எடுத்துட்டிங்கன்னா பிக்குக்கு வந்து சாப்பிட்ற வேலை, அதை ஜீரணம் பண்ணி கறி ஏற்றுற வேலை, இதுதான் மெயின் வேலை. மூணாவதாக பார்த்திங்கன்னா அது பக்கத்தில் இருக்கிற அனிமல் பிடிச்சி சண்டை கட்டுறது தான், இல்லைன்னா ஃப்ளோரை வந்து நோண்டும். இதுதான் மெயின் வேலை இதனோடது. அதனால் பிக் ஃபார்ம் பொறுத்தளவுக்கு வந்து ஃப்ளோர் அமைப்புங்கிறது ரொம்ப முக்கியங்க. அதில் பொதுவாக எல்லோரும் பண்ணுறது எல்லாம் காங்கிரீட் போடுறாங்க. இப்போ வந்து பிக் ஃபார்மில் 24 ஹவர்ஸில் மேக்ஸிமம் டைம் வந்து ஈரப்பதமாகவே இருக்கும். அதனால் காங்கிரீட் சீக்கிரம் விட்டு போயிடும். ரெண்டாவது வந்து எல்லோரும் இந்த டைல்ஸு இல்லைன்னா கடப்புக்கல் போடுறாங்க. இதுவும் வந்து அதில் வந்து வழுக்கல் ரொம்ப ஜாஸ்தி, டேமேஜஸும் ரொம்ப ஜாஸ்தி வருது. அது விட்டு மூணாவது பெஸ்ட்டாகவும் நல்லாமல் இருக்கிறதும் பார்த்திங்கன்னா பிளாக் ஸ்டோன், அதாவது வந்து இந்த வீட்டிலலாம் துவைக்கர்கள் வச்சுருக்குறாங்கல்ல அதுங்க. அதை வந்து கரெக்டாக கீழே வந்து நல்லா டேப்பர் கொடுத்து தண்ணி வடிகிற மாதிரி லேயிங் பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்குங்க. அது கொஞ்சம் க்ரிப்பாகவும் கொஞ்சம் வழுக்கல் இல்லாமையுமே கொஞ்சம் குளிர்ச்சியாகவும் இருக்குங்க. மேலும் இந்த கருங்கலை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் கல்லுக்கு கீழே காங்கிரீட்டே போட தேவையில்லை. டைரெக்டாக மண் மேலே இல்லை எம்சாண்டு மேலே நீட்டாக லேயிங் பண்ணி டைரெக்டாகவே மேலே நீங்கள் செவுரு வச்சு கட்டிக்கலாம்.
மெயினாக வந்து இது காங்கிரீட் போட தேவையில்லை, அதனால் செலவு மிச்சம். அடுத்தது வந்து நாம் பார்க்க போகிறது வந்து ஃபார்மோட டாப்பு, அதாவது ஃபார்மோட மேல் கூரை. அதை நீங்கள் வந்து தென்னோலையில் போட்டு மேய்ஞ்சிங்கன்னா கொஞ்சம் குளிர்ச்சியாகவும் இருக்கும். ஆனால் அது குயிக்காக ஒரு 5-6 வருஷத்தில் அதனோட லைஃப் போயிடும். ஏன்னா எலிக பறவைகளில் வந்து உள்ளே கூடு கட்டுறது, இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் ரூஃபிங் ஷீட் போட்டுக்கலாம். இந்த ரூஃபிங் ஷீட்டு போடுறப்ப வந்து நீங்கள் ஒயிட் ஷீட் போடணும், அதாவது சில்வர் கலர் ஷீட் போடணும். அதுதான் வந்து கொஞ்சம் டெம்பரேச்சர் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணணும். மேலும் வந்து நீங்கள் இந்த வென்டிலேட்ரு, அப்புறம் அந்த அலுமினியம் பாலிங்கிற ஒரு ஷீட்டும் ரூஃபிங் ஷீட்டுக்கு அடியில் போட்டிங்கன்னா இந்த தென்னோலை போட்டு மேயிறப்ப என்ன டெம்பரேச்சர் இருக்குமோ அதை நம்ம கொண்டு வந்துடலாம். இந்த ரூஃபிங் ஷீட்டு போடுறதுனால எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, அப்புறம் ரெடியூஸ் பண்ணுறதுக்காக ஃபாக்கிங் சிஸ்டம், இல்லைன்னா வந்து ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம் மாட்டுறதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸி. ஃபயரிங்னாலையும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டாவது, டாப்பு நம்ம ஃப்ளோர்லேருந்து எவ்வளோ ஹைட்டில் போட முடியுமோ அவ்வளோ ஹைட்டில் போட்டுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா ஹைட்டு அதிகமாக போடுறப்போ வந்து காற்றோட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து டெம்பரேச்சர் கம்மியாகும். ஸ்மெல் ஏதாவது இருந்ததுனாலும் குயிக்காக வெளியேறிடும். அடுத்து நாம் பார்க்குறது வந்து ரூம் சைஸுங்க. ரூம் சைஸ் வந்து ஒரு குட்டிகளோட வளர்ச்சிக்கு வந்து முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அதனால் நம்ம வந்து குட்டிகளை வந்து ஒரு மினிமமான ரூம் சைஸில் வளர்த்துனா மட்டும்தான் நம்ம குட்டிகளோட வளர்ச்சி வந்து நம்ம கண்காணிக்க முடியுங்க. ரூம் சைஸ் வந்து நீங்கள் பெருசாக போட்டிங்கன்னா அதிகமான குட்டிகள் விடுவீங்க. எல்லா குட்டியும் வந்து நம்ம மானிட்டர் பண்ண முடியாது. அதனால் வந்து ரூம் சைஸ் வந்து மினிமம் சைஸாக பண்ணிக்கங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு 16க்கு 16 போடுறது வந்து நல்ல ரூம் சைஸுங்க. அதில் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 25 குட்டி வளர்த்தலாம். நாம் அந்த 25 குட்டி வந்து மானிட்டர் பண்ணுறதும் ரொம்ப ஈஸிங்க. இப்போ இதுக்கு மேலே ரூம் சைஸ் பெருசாக போட்டிங்கன்னா 40-50 குட்டியெல்லாம் ஒரே முட்டை விட்டிங்கன்னா அது வந்து நான் மானிட்டர் பண்ணுறது ரொம்ப சிரமங்க. அப்புறம் ஒன்று மேலே ஒன்று மேலேறி படுக்கும். ஃபுட்டு போடுறதும் ரொம்ப சிரமம். இதனால் டேமேஜஸ் ரொம்ப அதிகமாக வரும். ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறதும் சிரமமாக இருக்குங்க. குட்டிகளை அதிகமாக விடுறப்ப அந்த 50 குட்டிகளோட வளர்ச்சி வந்து ஒரே சீராக இருக்காதுங்க. அதே டிவைட் பண்ணி 25 வளர்த்தி பாருங்கள், அதனோட வளர்ச்சி வந்து நல்லா இருக்குங்க. அதே மாதிரி வந்து பிக்கு வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக வந்து நீங்கள் தொட்டி கட்டுறது, சாப்பிட்றதுக்காக இந்த தொட்டி கட்டுறதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா அதுக்குள்ளேயே போய் எல்லாம் யூரின் போயிடும், மோஷன் போய் வச்சிரும். அதனால் வந்து பொல்யூஷனு, டிசீஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு மாற்று வழியை வந்து நீங்கள் நிப்பிள் மாட்டிக்கலாம். ஒரு ரூமுக்கு வந்து கம்பல்சரி வந்து 2 நிப்பிள் மாட்டணுங்க. ஃப்ளோர்லேருந்து 1.25 அடியில் ஒரு நிப்பிளும் 2.5 அடியில் ஒரு நிப்பிளும் மாட்டிட்டிங்கன்னா குட்டிகளை விட்டிங்கனாலும் தண்ணி குடிச்சுக்குங்க. பெருசானாலும் அந்த 2.5 அடி ஹைட்டில் இருக்கிற நிப்பிளில் தண்ணி குடிச்சுக்குங்க. சாப்பாடோ இல்லை ஃபீடோ வந்து ஃப்ளோர்லேயும் நீங்கள் போட்டுக்கலாம். பெருசாக ஒன்றும் வேஸ்டேஜ் வராது. நிறைய கொண்டு போய் தம் பண்ணாமல் அளவளவாக போட்டிருந்திங்கன்னா வேஸ்டேஜ் கம்மியாக தான் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரூமோட செவுத்தோட ஹைட்டுங்க. நம்ம 5 ஆலோ பிளாக் கல் வச்சா போதும். அதாவது வந்து 3.5 அடி இல்லை 4 அடி இருந்ததுன்னா போதுங்க. அதுக்கு மேலே ரூமு செவுத்தோட ஹைட்டு தேவையில்லை. செவுத்தோட ஹைட்டு அதிகமாக வச்சிங்கன்னா காற்றோட்டம் இருக்காது, பொல்யூஷன் பிரச்சனையும் இருக்குங்க. பண்ணை பொறுத்த வரைக்கும் மெயின் பிரச்சனை பார்த்திங்கன்னா அந்த காக்காய் தான் மெயின் ப்ராப்ளம் பண்ணுங்க. ஏதோ ஒரு வேஸ்ட்டு கொண்டு வந்து பண்ணைக்குள்ளே போடுறது, இல்லை குட்டிகளை வந்து கொத்தும், இல்லை நம்ம ஃபுட்டில் வந்து எச்சம் போய் வச்சிரும். இதனால் வந்து குட்டிகளுக்கு டயேரியா, தேவையில்லாத பல நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் நீங்கள் வால் 3 அடி 4 அடி கட்டிட்டிங்கன்னா மீதி இடத்த வந்து இல்லை சிம்பிளாக முடிக்கணும்னா இந்த கோழி வலை இல்லைன்னா மீன் வலையை வாங்கி கட்டி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இல்லை பர்மனெண்ட்டாக இந்த ஜன்னலுக்கு வர்ற டைமண்ட் வலை வாங்கி ஃப்ரேமாட்டம் பண்ணி அப்படியே ஃபிக்ஸ்டு பண்ணிடுங்க. மற்ற மிருகத்தினாலும் நம்மளுக்கு நாய், பூனை, மற்ற மிருகத்தினால பெருசாக தொந்தரவு இல்லை. எலி வங்கு போடாமல் பார்த்துக்கணும். அதை விட்டிங்கன்னா காக்காய் தான் மெயின் ப்ராப்ளம். அடுத்து நாம் பார்க்க போகிறது வந்து பிக்லெட் செலெக்ஷனுங்க. பிக்லெட் செலெக்ஷன் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் பிக்லெட் வாங்குறதுக்கு முன்னால் அந்த பண்ணையாளர்கள் வந்து எந்த மாதிரி ப்ரீடு வச்சுருக்குறாங்கன்னு பார்க்கணும். ஏன்னா அந்த ப்ரீடை பொறுத்து தான் பிக்லெட்ஸோட வளர்ச்சியும் அதனோட ஃபேட் ரேஷியோவும் இருக்குங்க. கிராஸ் ப்ரீடிங் இருந்ததுன்னா கொஞ்சம் ஃபேட் ரேட் கம்மியாக இருக்குங்க. பிக்லெட் செலெக்ஷனில் நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டியது வந்து டீத் கட்டிங்கு, டெயில் கட்டிங், அதாவது வால் கட் பண்ணிக்கிறது, கேஸ்ட்ரேஷன்னா அந்த
மெயிலுக்கு வந்து வெதர் எடுத்துருக்கிறது, அப்புறம் வேக்சினேஷன் போட்டுக்கிறாங்கன்னு மட்டும் பார்த்துக்கணுங்க. இதில் நீங்கள் டீத் கட்டின்னு எடுத்துட்டிங்கன்னா வெண்மன்றி பொறுத்தளவுக்கு வந்து சாதுவான அனிமல் தானுங்க. நம்ம கூட நல்லா சகஜமாக தான் பழகும். ஆனால் 2 அனிமல் சண்டை போடுறப்ப ரொம்ப ஆக்ரோஷமாக சண்டை போடுங்க. அதனால் வந்து சைடு அந்த சிங்கப்புல்னு சொல்கிற மேலே 2 கீழே 2 அதே மாதிரி சைடுக்கு 4 8 பற்களும் கட் பண்ணியிருக்கணுங்க. அடுத்து வந்து டெயில் கட்டிங்கு. டெயில் கட்டிங்கிறது வந்து அந்த வால் கட் பண்ணிக்கிறதுங்க. அளவாக உறுப்புகள் மட்டும் க்ளீன் பண்ணுற அளவுக்கு ஒரு 2 இன்ச்சு விட்டுட்டு மீதி வந்து கட் பண்ணியிருக்கணுங்க. டெயில் கட்டிங் வந்து 2 விஷயத்துக்காக கட் பண்ணியிருக்கணும். ஒன்று வந்து பொல்யூஷன் ப்ராப்ளம், சும்மா வாலில் தண்ணி எடுத்து ரூம் ஃபுல்லாக அடிச்சுட்டு கிடக்கும். 2வது வந்து சும்மா இருக்கிற நேரத்தில் அனிமல் வந்து ஒன்றுக்கு ஒன்று வாலை வந்து டேமேஜ் பண்ணிக்கும். அதனால் வந்து வளர்ச்சி பாதிக்கும். அடுத்து வந்து கேஸ்ட்ரேஷனுங்க. கேஸ்ட்ரேஷனுங்கிறது வந்து மெயிலுக்கு வந்து விரை நீக்கம் பண்ணுறது. இதுவும் வந்து ஒரு 10 கிலோக்குள்ளே இருக்கிற அனிமல்லையே விரை நீக்கம் பண்ணிடுறது நல்லதுங்க. ஒவ்வொருத்தரும் 100 கிலோ வரைக்குமே பண்ணுறாங்க. அப்படி பண்ணுறப்போ வந்து ப்ளட் ப்ளீடிங் அதிகமாக இருக்குங்க. அதனால் வந்து மார்டாலிட்டி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குட்டிகளோட வளர்ச்சியும் பாதிக்குங்க. அதனால் நாம் கேஸ்ட்ரேஷனு, டீத் கட்டிங், டெயில் கட்டிங் பண்ண குட்டிகளாக பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. அடுத்து வேக்சினேஷனுங்க. ஃபேட்னிங் ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் 2 வேக்சின் போதுமானதுங்க. ஒன்று வந்து எஃப்எம்டி, இன்னொன்று வந்து ஸ்வைன் ஃபீவர் வேக்சினு. எஃப்எம்டி வேக்சின் வந்து 3 மாதம் தான் கேட்கும். அதனால் நம்ம பண்ணையாளர்கிட்ட எப்போ போட்டிருக்குறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்து 3 மாதத்துக்கு போட்டுக்கணுங்க. 2வது ஸ்வைன் ஃபீவர் வேக்சின் வந்து அது 6 மாதம் தான் கேட்கும். அதுவும் நம்ம டேட் நோட் பண்ணிட்டு வந்துட்டு நம்ம சேல்ஸ் பண்ணுறதுக்கு முன்னால் அந்த டைம் முடிஞ்சு போயிருந்தால் நம்ம போட்டுக்கிறது நல்லதுங்க. அடுத்து நம்ம குட்டி வாங்க போகிறப்ப குட்டிகளில் நம்ம கவனிக்க வேண்டியது கால் 4 லெக்கும் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். 2வது வந்து டிக்கி சைஸ் வந்து நல்லா அந்த பிராய்லர் கோழிக்கு வர மாதிரி லெக் பீஸ் மாதிரி நல்லா திரண்டு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கணும். முதுகு வந்து தண்டுவோட எலும்பு தெரியாமல் இருக்கணும். அப்படி இருக்கிற அனிமல் தான் நல்லா வளர்ச்சியான ஹெல்த்தியான அனிமல். ஒரு சிலர் வந்து ரேட்டு கம்மியாக கிடைக்குதுன்னு தாய்கிட்டேருந்து பிரித்த குட்டியிலேருந்தே வாங்கிட்டு வந்துடுறாங்க. அந்த தாய்கிட்டேருந்து பிரித்ததுலேருந்து புதுசாக ஃபீடு கொடுத்து ஒரு 15-20 கிலோ வரைக்கும் வளர்த்துறது தான் ரொம்ப ரிஸ்க்கான காலகட்டங்க. அந்த ஏரியாவில் நிறைய டயேரியா ப்ராப்ளம், நிறைய இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு 15 கிலோவுக்கு மேலே இருக்கிற குட்டிகளை பார்த்து ரேட் அதிகமாக போனாலும் பரவாயில்ல, அதை வாங்க. அதே போல் வந்து பிக்லெட் வந்து முடிந்த அளவுக்கு வந்து ஃபீடு போட்டு ப்ரீடிங் பண்ணுற பணியாளர்கள் மட்டும் குட்டி வாங்கிட்டு வாங்க. ஏன்னா வந்து அதனோட இம்யூனிட்டி பவரும் க்ரோத் ரேஷியோவும் நல்லா இருக்குங்க. ஒரு 20 கிலோ சைஸு இருக்கிற ஃபீடு போட்டு வளர்த்துற ப்ரீடர்கிட்டருந்து குட்டி வாங்கிட்டு வந்தீங்கன்னா 6 மாதத்தில் 100 கிலோ மேலே வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே வந்து நீங்கள் வேஸ்ட் போட்டு ப்ரீடிங் பண்ணுற பணியாளர்கிட்டருந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு 20 கிலோ குட்டி வாங்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு 8 மாதம் வளர்த்துனீங்கன்னா தான் மினிமம் 100 கிலோவே அச்சீவ் பண்ணும். அதனால் முடிந்த அளவுக்கு வந்து தீவனம் கொடுத்து உலர் தீவனம் கொடுத்து வளர்த்துற பணியாளர்கிட்ட வாங்கிட்டு வந்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 3 பேட்ச் எடுக்கிற இடத்துல 4 பேட்சை நம்ம எடுக்கலாங்க. அதனால் ப்ராஃபிட் அதிகமாகும். அடுத்து நாம் பார்க்க போகிறது வந்து ஃபீடுங்க ஃபுட்டு, அதாவது ஃபுட் வேஸ்ட்டுங்க. நம்ம குட்டிக்கு எந்த மாதிரியான தீவனம் போடுறோங்கிறது. நார்மலாக வந்து நம்ம ஏரியாவில் வந்து மக்காச்சோளம், சோயா, கடலை புண்ணாக்கு, தவிடு இதுதான் உலர் தீவனம் தயாரிக்கிறது தேவையான மெயினான இன்க்ரீடியன்ஸுங்க. இதெல்லாம் வந்து மெயினான தமிழ்நாட்டில் ரேர் தான் கிடைக்கிறது. நார்த் இந்தியாவில் வேணால் அவங்களே ஓனாக தயாரிச்சுக்கிறாங்க. ஏன்னா நார்த் இந்தியாவில் தான் அதிகமாக இந்த சோயா, மக்காச்சோளம் இதெல்லாம் விளையிறனால அவங்களே ஓனாக தயாரித்து போடுறாங்க. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் கட்டுப்படி ஆகுது. நம்மளுக்கு ரேட் வைஸு அது ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. பெரும்பாலும் ஃபுட் வேஸ்ட் போட்டு தான் வளர்த்துறாங்க. நம்ம ஏரியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பெரும்பாலும் நல்ல ஃபுட் வேஸ்ட்டு நம்பி தான் இருக்கிறாங்க. நீங்கள் வருஷம் முழுவதும் ஒரே சீராக ஃபுட் வேஸ்ட் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. ஏன்னா திடீர்னு சாப்பாடு இல்லாமல் போச்சுன்னா நீங்கள் அப்புறம் அந்த காய்கறி வேஸ்ட்டு, பச்சைத்தட்டு, வாழை இலை இதெல்லாம் போட்டிங்கன்னா உடம்பு இளைச்சி போயிடும். அதனால் வந்து வருஷம் முழு சாப்பாடு கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் வளர்ச்சி வந்து நம்ம தக்க வைக்க முடியும். அப்புறம் நம்ம ஃபீடு போட்டு வளர்த்துனோம்னாலும் ஃபுட் வேஸ்ட் போட்டு வளர்த்தினாலும் ஒரே ரேட்டுக்கு தான் மார்க்கெட்டில் போகுதுங்க. அது யாரும் வித்தியாசப்படுத்தி வியாபாரி வாங்குறதில்ல. அதனால் வந்து நீங்கள் சாப்பாடு
ஒரே சீராக கிடைக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ நம்மளோட கெப்பாசிட்டி ஒரு 200 அனிமல் வளர்த்துற கெப்பாசிட்டியில் இருந்தோம்னா நம்ம மாதம் 25 குட்டி வாங்கி விட்டு 8 மாதத்துக்கு 200 குட்டி கணக்கு பண்ணிக்கணுங்க. அப்போ தான் மாதம் 25 குட்டி வெளியே போயிட்டுருக்கும், 25 குட்டி வந்துட்டுருக்கும். ஒவ்வொரு இன்ட்ரோவில் இல்லாத ஒவ்வொரு வெயிட்டில் அனிமல் இருந்துகிட்டே இருக்குங்க. நம்மளுக்கு ஒரே அளவான சாப்பாடு அது ஃபுட் வேஸ்ட்டு நம்மளுக்கு தேவைப்படும். கரெக்டாக கால்குலேட் இப்போ 200 அனிமலுக்கு 2 டன்னா என்றைக்குமே வருஷம் முழுவதும் 2 டன் சாப்பாடு டெய்லியும் தேவைப்படுற மாதிரி நம்ம வச்சுக்கலாங்க. ரிஸ்க் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு வந்து 2-3 நாள் சாப்பாடு ஸ்டாக் வச்சு போடாமல் நேற்றாகிற சாப்பாடு இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக போடுற மாதிரி பார்த்திங்க. ஏன்னா பழைய சாப்பாடு போட அதில் இருக்கிற பாக்டீரியா, வைரஸு, பூஞ்சானம் இதெல்லாம் அதிகமாங்க. அது குட்டிக்கு தேவையில்லாத டயேரியா, தொற்று நோய் கொண்டு வந்து விட்ருங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக போடுற மாதிரி பார்த்துங்க. நேற்று எடுத்தது நேற்று எடுத்தது இன்றைக்கி கொண்டு வந்து போடுற மாதிரி பார்த்துங்க. என்னை பொறுத்தளவுக்கு ஃபேட்னிங் ஃபார்ம் ரன் பண்ணுறதுக்கு இவ்வளவு விஷயந்தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 90% விஷயங்கள் வந்து இதில் நான் கவர் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலும் உங்களுக்கு தெரிஞ்சிற ஃப்ரெண்ட்ஸு இல்லைன்னா மற்ற பண்ணையாளர்களை கன்சல்ட் பண்ணி வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கிளியர் பண்ணிக்கோங்க. நாம் அடுத்த வீடியோவில் பண்ணை பராமரிப்பு முறை, அப்புறம் நோய் தடுப்பு முறை, அப்புறம் பேசிக்ஸ் மெடிசன் ஃபேட்னிங் ஃபார்ம் பொறுத்தளவுக்கு என்னென்னு வேணுங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.